கூடா ஒழுக்கம். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம். பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனம் உடையவனது பொய் ஒழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் 5 பூதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படின். தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர் துறவுக்கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. மனத்தை அடக்க முடியாதவர் துறவுக்கோலம் பூணுவது பசு ஒன்று புலித்தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேய்வது போன்றதாகும். தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கும் வேறுபாடு இல்லை. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றென்றென்று ஏதவும் பலவும் தரும். எத்தகைய பற்றுகளும் இல்லாதவர் என்று வாயால் சொல்லிச் செயலால் தவறாக வாழ்பவரின் வாழ்க்கை பிறகு ஏன் அப்படிச் செய்தோம் ஏன் அப்படிச் செய்தோம் என்று வருந்தும்படி பல துன்பங்களையும் தரும். நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். மனதில் பற்றுக்களை துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. புறங்குன்றிக் கண்டனையரேனும் அகங்குன்றி முக்கிற் கரியார் உடைத்து. வெளித்தோற்றத்திற்கு குன்றிமணி போல் செம்மையானவராய் காணப்பட்டராயினும் அகத்தில் குன்றிமணியின் மூக்கு போல் கருத்து இருப்பவர்களும் உலகில் உண்டு. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். நீருக்குள் மூழ்கியோர் தம்மை மறைத்து கொள்வது போல மாண்புடையோர் என்னும் பெயருக்குள் தம்மை மறைத்து கொண்டு மனத்தில் மாசு உடையோர் பலர் உலகில் உலவுகின்றனர். கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கென்ன வினைபடு பாலால் கொளல். நேராகத் தோன்றும் அம்பு கொலை செயல் புரியும். வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். அதுபோல மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். உலகம் பழிக்கும் தீ ஒழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா.